எங்கள் வீட்டு லட்டுக்குட்டி ரொம்ப நாளாக ஹாம்லிஸில் கன்று வேணும்னு கேட்டே இருந்தான். நானும் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டே இருந்தேன். இல்லைப்பா இந்த தடவை நீங்கள் வாங்கி தந்தே ஒன்றும் ஒத்தக்கால்னுட்டான். சரின்ட்டு நாங்கள் வந்த இடம் தான் ஹாம்லிஸ். இது எங்கே இருக்குன்னா ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் கோயம்புத்தூர் இருக்கு. அப்புறம் இந்த கண்ணுடா இந்த கன்னோட டீட்டெயில் ரிவ்யூ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். வாங்கிட்டு